வணக்கம், நான் டாக்டர் அஜய ரவி. கொரட்டையிலேருந்து விடுபடுறதுக்கு வெயிட் ரிடக்ஷன், ப்ரீதிங் எக்ஸசைஸ், இதை தவிர ஃபேஷியல் மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அதை பண்ணுறப்ப கொரட்டையிலேருந்து கம்ப்ளீட்டாக விடுபடலாம். 3 எக்ஸசைஸ் இருக்குது. அதில் முதல்ல நாக்குனால மூக்கு ப்ளஸ் இந்த இடத்துல சின், இது ரெண்டையும் தொட ட்ரை பண்ணும். தொட முடிஞ்சால் தொடலாம். இப்படி அதை நார்மல் ப்ரீதிங்லேயே பண்ணுங்கள். 2வது எக்ஸசைஸு நாக்குனால மேல் அன்னத்தை நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். அப்படி 3வது இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரை வச்சுட்டு கண்ணை மசில் இருக்குல்லையா, இதை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். இந்த மாதிரி இந்த 3 எக்ஸசைஸை காலையிலையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் ரெகுலராக ஒரு 3 மாதம் தொடர்ச்சியாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொரட்டையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். நன்றி, வணக்கம்.